உன்னை கவலையில் ஆழ்த்தும் வேதனைகளெல்லாம் உன்னை விட்டு விலகப் போகிறது. உன் மனம் புண்படும்படி பேசியவர்களை பற்றி வேதனைப்படுகிறாய். இப்படி வேதனை மேல் வேதனை. அந்த வேதனை மிகுதியால் நீ கவலைப்படுகிறாய். கவலைப்பட்டு என்ன பலன் கண்டாய்? அந்த கவலைகள் உன் மனதை என்பால் திருப்ப விடாமல் அதன் மாய வலையில் உன்னை கட்டி வைத்ததுதான் மிச்சம். கவலை எப்படி உன்னை கட்டி வைத்து என்னை உன்னிடமிருந்து பிரிக்க பார்க்கிறது பார். ஆகவே உன் வாழ்க்கையில் எப்போதும் கவலை வேண்டாம். உன்னை ஆட்டுவிக்கும் அந்த கவலை தேவையில்லை. அதிலிருந்து வெளியே வந்துவிடு. உன்னை ஆட்டுவிக்கும் அந்த கவலை உன்னை ஆட்சி செய்ய வைத்து விடாதே. எனவே கவலையை மறந்திடு. ஏதோ ஒரு வழியில், ஏதோ ஒரு ரூபத்தில் உன்னுடனேயே இருந்து உன்னை காப்பாற்றுவேன். உன் நல்ல காலம் நெருங்கிவிட்டது. இனி நலமாக வாழப்போகிறாய். நீ சஞ்சலம் அடையாமல் இரு. நான் உனக்காகவே, உன் நன்மைக்காகவே தான் இருக்கிறேன். உன் நல் வாழ்க்கையில் அக்கறை உள்ளவனாகவும் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரு. உன் நம்பிக்கையை வீண் போக விடமாட்டேன். தீமைகளும் கஷ்டங்களும் உன்னை அண்டாது. வளமான வாழ்க்கைக்கு வழி கிட்டும். இனி தீராத வினைகள் தீர்ந்து, தீமைகள் மறைந்து, இதுவரை நிறைவேறாத உன் வேண்டுதல்கள் நிறைவேறி, இனி செல்வ வளங்களோடு உன்னை வாழ வைப்பேன். மனநிறைவோடு வாழ வைப்பேன். இது உறுதி. என் அன்பு குழந்தையான உன்னை என் நெஞ்சில் வைத்து சுமக்கும் நான் எப்போதும் கைவிட மாட்டேன். சிறப்போடு வாழ வைப்பேன். என் வாக்கை நம்பு. உனக்கு பக்கத்துணையாய் நான் என்றும் இருப்பேன். இனி நீ பயப்படாதே. தைரியமாக இரு. நீ மகிழ்ச்சியோடு எதிர்காலத்தில் வாழப்போகிறாய். கட்டாயம் அவ்வாறு நான் உன்னை வாழ வைப்பேன். என் வாக்கை நம்பு. நீ எதை என்னிடம் வேண்டுகிறாயோ, இத்தனை நாள் வேண்டி வந்தாயோ, அதை நான் நாளை உனக்கு கிடைக்க செய்வேன். நீ என்ன தேடுகிறாயோ அதை நான் உன் கையில் கிடைக்க செய்வேன். ஆகவேதான் வெகு சீக்கிரத்தில் நீ உன் வாழ்க்கையின் குறிக்கோளை எய்துவாய். அதற்கு என்மேல் பரிபூரண நம்பிக்கை வை. நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய்தவாறு இரு. உன் முயற்சிகளையும் தொடர்ந்து செய்து கொண்டே இரு. நாளை நல்லது நடக்கும். நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். இது உறுதி. இத்தனை நாட்கள் எதற்காக காத்திருந்தாயோ அது எப்போது உன்னை தேடி வரப்போகிறது. உன்னை எல்லா துன்பங்களில் இருந்தும் காப்பேன்.